ஓகேன்பா, இன்றைக்கி என்ன நம்ம வீடியோ பார்க்க போகிறோம்னா ஒன்றும் இல்லை ப்ரோ. இன்றைக்கி 585 பேலர் இறங்கி எல்லாம் வண்டியெல்லாம் ஒரு வழி ஆயிடுச்சு. ஸோ அதனால் காயம் கட்டிப்பலாம் இறக்க. இன்றைக்கி கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்குது, அதனால் எல்லாம் வண்டி பேலரில் ஒரு கழுவி விட்டுலான்னு. இது பேலரில் என்னென்ன தண்ணி படக்கூடாதுன்னா இந்த சென்சார் ஒன்று, அப்புறம் இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, குட்டி குஞ்சா. இவங்கள 2 பேர்த்தையும் கழட்டி விடணும். கழட்டி விட்டா வேலை முடிஞ்சிச்சு. சரி, காயை கட்டிவிட்டா வேலை முடிஞ்சுது. அதை கட்டுமாப்பிள்ள தான் அது வேண்டாம். மேலே அதை கீது கட்டுற. சரி, அந்த அரிக்கிம்பி பேர் அங்கே கொடுக்கு. எதுக்கு ஆகாது. ஓகேன்பா, நான் எடுத்துகிட்டு வரட்டும். இங்கே ரெடி பண்ணி வச்சிட்டோம். இப்போ ஐஸ்வான் பேர் யார் பெட்டை கழட்டுறதுன்னு இந்த அம்டி கொஞ்சம் என்ன பண்ணிட்டு பாருங்க, இந்த வண்டியில் மாட்டி வச்சிட்டான். வா ஏங்கண்ணா, வாடா வாடா. டீசல் கம்மியாக தான் ஒரு அரை மணி நேரம் தான் ஓடும். அரை மணி நேரம் தான் ஓடும். பைசன் பை வண்டியில் இருக்கிறது அரை மணி நேரம் தான் ஓடும். அப்படியே நிறுத்து, வெயில் நிறுத்து. அப்படியே வெயில் போட்டு விட்றதா? ம், அப்படியே போட்டு விடு, நான் தண்ணி திறந்து விட்றேன். போடலாமா? எப்படி ஸ்டார்ட் பண்ணிவிடு. ஆமாங்கண்ணா, அது ஒரு பிட்டுமா? சரி சரிங்கண்ணா. சரி, அதுதான் சரி, ஒரு மணிகாரம் டீசல் கொஞ்சம் அடிச்சுட்டு வர மாதிரி அது கொஞ்சம் மணி கேட்கலாம். சரி சரிண்ணா, வரேண்ணா. இப்போ வரீங்க? சரிண்ணா. தண்ணி வந்துட்டா சரியா போயிரும்டாடுறா. டே போடுறா, நீயே போன்னு வேற பேசுறான். நீ லிவரை மட்டும் போட, எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். போதும். கிட்ட போ. ஊற வைக்கிறியா? ஊற வை. என்ன இது தண்ணி ஊற்றிடுமா? தண்ணி ஊற்றுறேன். வண்டி மேலே விடு, வண்டி மேலே விடு. வண்டி மேலே வை, வண்டி மேலே வை. ஓடி போயிருக்கா? நீ விட்டு ஓடி போயிரு. போறதாயிடுச்சு. அதான் பிடிச்சி அடியில போடுக்கா. இப்படி பாடுபடுத்துறீங்க. அம்மா அப்படியே தொட்டிக்கு தண்ணி போட்டு விட்டோம். பேரல போட்டு விடலாம். போ, நீ இதை அனுப்பி மட்டும் விட்டோம். நல்லா ஊற விடுமாப்பில். அது ஒரு புடி, அப்போ தான் ஊறும். வேலை இல்லைடா உங்களுக்கு. சுத்தமாக பேலர் கழுவி விட்டு பேலர் வந்து ஏர் அடிக்கணும். ஏர் அடிக்கலாம் வச்சுக்காங்க, நீங்கள் எது தண்ணி பூந்துருக்குன்னா ரொம்ப போயிடும். இது நேற்று முந்தானே கழுவலான்னு பார்த்தா டைமே இல்லை. இன்றைக்கி நாச்சு இதை கழுவிடலான்னு. பேலர் பொறுத்தவரையில் இந்த சென்சார் 2 சென்சார் அப்புறம் மோட்ரு, இதை மட்டும் மெயினாக வந்து எப்படி சொல்லுவது, துணி போட்டு கட்டி போடுங்க. இல்லைனா ஏதோ காயல் போட்டு கட்டி போடுங்க கழுவும் போது. ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி ஒரு ஐட்டம் கழுவி தான் போமதியா. அது ப்ரெஷருக்கெல்லாம் மூளை சுற்றிட்டு போயிடும். பாடை ஆயிரும். போய் ஒரு கிளாஸ் டீ வச்சுட்டு வா. காமிங்க போ. அப்பலாம் சந்தில்
சந்தில் பூஸ்டுக்கா போட்டு தண்ணி போட்டு கஷ்டம் எழுந்துடலாம் தண்ணி போட்டுண்ணா வண்டியே விட்டா சவுண்ட் இன்ஜின் மாறுது வண்டி இன்ஜினே மாறுது பாரு சவுண்டு அது எந்த ஜோடி இன்ஜினாக இருந்தாலும் பெயிண்ட் அப்படியே விட்டுட்டோம்னா அந்த மண்ணை இது என்ன வேலை பண்ணுன்னா ஃபேனுக்கு பிடிச்சி விடாத ஃபேனு புகஞ்சு போயிடும் அதெல்லாம் டாப்புக்கெல்லாம் பிடிக்காத அவ்வளோ தூரத்துக்கு போனால் கையில் உருவி விட்டுக்கலாம்டா கொடுங்கம்மா ஏன் மாப்பிள்ள நல்லா வெயிலுக்கு இதமாக இருக்குதாட்டுக்குது இந்த மக்காட்டுக்குள்ளே பாரு மாப்பிள்ள அந்த உள்ள மண்ணு கழுதாதா சென்றாம்பில் என்ன இந்த அளவுக்கு வருது கத்தன்னு வண்டி கழுவும்போது மெயினாக மக்காட்டு சந்துக்குள்ளே உள்ள மெயினாக அடிச்சிங்கன்னா தான் அப்புறம் சுத்தமாக வரும் இல்லைனால வரவே வராது சந்தில் முட்டு விட்டு குடிச்சிட்டு இருக்கிறோம் இதுக்குள்ள விடு நேராக பிடிப்பாப்ல கண்ணை வருது இங்கே பாரு தெரியும் அந்த சந்தில் புது பேலர் மாதிரி ஜொலிக்குத கழுவோம் பாக்ஸுக்குள்ள அடிச்சுப்படாத அடிக்குள்ள அடிக்காத அந்த மேலே இருக்கிற கிரீஸ் பஸ்ஸுக்கு வேணா அடி அங்கெல்லாம் உள்ளலாம் அடிக்காது என்ன ஆகிடுச்சு போயிருமா கரெக்டாக கழட்டிடலாம் பனின்னு போட்டுருக்கியா கரெக்டாக கழட்டிடு மைய ஒட்டு வச்சுன்னா போவாது இறக்குற வேலையை விட்டுட்டு செனையாட்டுக்கு மயிர் பிடுங்கிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கிறியா உள்ளபடி வேலை பிடிச்சிக்கிட்டு போயிடும் தலைவன் காடு நிறுத்திட்டான் மாப்பிள்ள இந்த பக்கம் வந்து சந்துக்குள்ள விடுதா நல்லா சுத்தமாக ஆயில் பஸ் எடுத்துகிட்டு மறுபடியும் கிரீஸ் அடிச்சு தான் பேலர் சைட்டுக்கு ஓட்டத்துக்காக போகணும் இல்லைன்னா பேரிங் போயிடும் அந்த சந்தெல்லாம் விடு பேரிங் அந்த உள்ளே விட்டுரு
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு சண்டை கொண்டு போகாத இடமா மாப்பிள்ளை ஆக்கிடுறான். ஆஃப் பண்ணிருட்டா? அந்தளவுக்கு பேலர் கலவுறோமோ அந்தளவுக்கு பின்னாடி எல்லாத்துக்கும் கிரீஸ் எடுத்துக்கணும். விட்டு மாப்பிள்ள இவ்வளோ கரெல்லாம் வரட்டு வேலையா? பேலர் எடுத்து நான் 2வது ஐட்டம் கழுவுறேன். மொதல் ஐட்டம் தெரியாது, சென்சர்லாம் தண்ணி எடுத்துட்டோம். எல்லாம் பேலர்லாம் சுத்தமாக வீணாக போயிருக்கு. அதனால் இந்த ஐட்டம் பேலர் கழுவி ஒரு 1/2 மணி நேரம் கழித்து உடனே ஏர் பிடிச்சிட்டு ஒரு கண்டிஷனுக்கு வரும். நான் அதையும் வீடியோவில் காட்டுறேன். அந்த வாரத்தில் பாருமா அவ்வளோ பிள்ளை நம்ம மாட்டிடுது. ஒவ்வொருத்தையும் பார்த்தா வண்டிகளாம் வந்து சேத்துலேயே கிடக்குது. நாம் சேராகி போயிட்டால் 4 நாள் சேத்துல ஓட்டினாலும் பயமாகுது. பெயிண்ட் போயிடுமா அப்படின்னு. ஏன்னா ஒரு வண்டிக்கு பெயிண்ட் போயிடுச்சுனாவே அதோட மரியாதை போயிடுச்சுல்ல. அவ்வளோ உக்காந்து ஆங்கில் சந்தில் விடு. அந்த தலை வரலுமே விடு, தெரியுதா பாரு. டீ வந்துருச்சா? டீ கொண்டான்ட்டாங்கப்பா. இல்லைன்னா சந்தோஷம். என்ன ரிப்பனு? இதெல்லாம் கட்டிக்கா. ஃபைட் பண்றாமோ? இது வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, இது தண்ணி கரெக்டாக திறந்து விட்டால் தான் சரியாக இருக்குது. இல்லைன்னா வித்தியாசம் வேறு வழி இருக்குது. திறந்துக்கிச்சா? என்ன இந்த வண்டி 1 மணி நேரம் ஓடினா ஒரு 2 லிட்டர் டீசல் எடுக்குது. ஒரு வழியில் பைக்கும் உழவு கொடுத்துட்டாங்க. 415 குப்பலில் போயிருக்கு. அப்புறம் இதெல்லாம் மாற்றி ஆகணும். பைக்கன் பேர் மாற்றானது யாருமோ பெட்டை கழட்டுறதுன்னு சொல்லிட்டான். பானட்டை திறந்துட்டா ஒரு அடி எடுத்துக்கலாம்.
ரேடியேட்டருக்கு மட்டும் கொஞ்சம் தூரமாக இருந்து பிடிச்சிக்கா. வெய் அது அப்புறம் தான். கச்ச நாளைக்கு போகுது. சாமி போய் மொபைல் எடுத்தேன். என் மொபைலா போ, அதை வச்சு போ உள்ள வச்சுட்டு போய் மொபைல் எடுத்துகிற மொபைல். அது ஏதோ வாட்டர் டச்சாக இருக்குது அடி. செல்லு எடுத்தா மாப்பிள உள்ள வாடா. கம்மியாக தான் இருக்குது. ஆனால் கிளார் அடிக்குது. அப்படி அடித்தா உனக்கு வானவில் கிளார் அடிக்குது தானே. நல்லாவே இல்லை. அந்த பக்கம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். போய் தேஜா வண்டி திருப்பி நிறுத்தி கழுவிட்ட விட்டு அந்த சைலன்சர் மேலே சரி அதை கழுவு. நீ மூடி அங்கே அடுறா. நீ வண்டி மேலே அடுறா. டே டாப் மேலே அடுறா மெண்டல. காலு கவிட்டி எடுத்து வச்சாடி. இன்னும் முன்னாடி வா. இன்னும் வா. டே வாடா முன்னாடி. இன்னும் கொஞ்சம் சாயே. அப்படியே இரு. தள்ளும் அந்த ஆயில் பசையெல்லாம் மெயினாக அடிச்சு விடுமா. இப்போ ஆயில் பசாதா இங்கே பாரு. பவர் ஸ்டேரிங்கு இதெல்லாம் அடிச்சு விடு. சும்மா மேன்னு மேயாத. ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம சோபாயில் போட்டு ஒரு பக்கமாக தேய்ச்சி விட்டு ஒரு கழுவுனா வேலை முடிஞ்சுது. மாப்பிள்ளை பாரு சோபையே விட்டு நுணுகிறான். மாப்பிள்ளை நம்மளுக்கு புது பேலர் மாதிரி தெரியுதே, சொலிக்குதே. செல்லக்குட்டி சொலிக்கிறானே. நாய் நக்கல் மாதிரி இருந்துச்சு. தேய்க்கும் பேலர் அது தெரியுது. இந்த இடத்த தெரியுமா அப்படி இது இந்த இதா வருதுன்னு பேரு. வருதா? ஏதோ நம்ம பேலர் எடுக்கும் போதே அந்த பசமாப்பு வந்துருச்சு எடுத்துரு. நான் சோப்பு எடுத்து விடுவேணுமா? அது ஒரு பசம் மாதிரி அதில் போய் அப்படியே ஒட்டிக்குது. இந்தா இன்னொரு கொஞ்சம் போட்டு நாளைச்சி இன்னும் ஒரு பிட்டு இருக்குது. அதா தெரியுதா? பசை போட்டு ஓட்டுனா கப்புன்னு ஒட்டிக்கிறாமா. இப்போ என்ன பசை போட்டிங்க? அத்தை இது பேர்ந்துருந்துச்சு. இது யாரும் ஓட்டணும்னு நான் யோசித்தேன். என்ன ஓட்டுனா இது எவனாச்சும் கை வச்சுட்டு கம்மிட்டு முன்னாடி பிச்சு போடுவானுங்க. போதும் இந்த அளவுக்கு வந்துருச்சு போதும். ஆனால் 100 வேலை இருந்தாலும் இந்த இது அங்கே வைக்கக்கூடாதுன்னு நான் மேலே வச்சேன். அது எப்படி வச்சுட்டு ஒரு ஐட்டம் 1000 பேலர் இருந்தாலும் தனியாக தெரியுது இந்த பாரத் பேலர் மட்டும். எந்த கஸ்டமர் வச்சுருந்தாங்கனாலும் சரிடா. ஒரு கலராக இருக்குதுங்களா? இது ஒரு க்ரீன். எந்த கலர் பச்சைக்கும் சம்மந்தம் இல்லாத மாப்பிள்ள அந்த கீழே சாப்பிட்டுக்கு தேய்ச்சிட்டு வந்துரு. அது 100 சாப்பிட்டு. ஏன்னா அதெல்லாம் நிறந்து போயிடும்.
சேர் ஓட்டிக்கிட்டு இருந்த இடம். அதுதான் அந்த உள்ள அடியில் இருக்குது பாரு, அந்த பெரிய அதில் தான் போட்டு இழுத்தோம். எனக்கு வேறு பயமான பயம். இதுலேயே போட்டு இழுத்தீங்க? அந்த கீழ் பெரிய சாப்பில் பைப்பில் பிச்சுக்கிட்டு போயிருமான்னு சும்மா டச் பண்ணி விட்டு ஜேசிபி பிச்சுக்கிட்டு வந்துருச்சு இது வெளியே வண்டி. அந்த லைட்டாக ஒரு அரை இவ்வளோ தான் நவுந்துச்சு, இந்த வண்டியே ஏறி வந்துருச்சு குழியில் விட்டு. மூவிங்லேயே தான் இருந்துச்சு. மாட்டுனது மூவிங்கு தான், ஃபீல்டில் ஓட்டினது மூவிங்கு தான். அங்கே எல்லாம் ஓட்டினதே ஃபீல்டில் மூவிங்கு தான். அது மாதிரி இடத்துக்குலாம் 2 வீலர் எல்லாம் கெம்ப கூட கம்பாதுறாமா இப்போ. அது காட்டில் மாட்டல மாப்பிள்ள, வாய்க்காலில் மாட்டிக்கிச்சுமா இப்போ. காட்டில் மாட்டிருந்தா கூட அந்த கம்பி கையை குத்தி போட போகுது. அதை பிடிங்கி போட வெளியா இல்லையா, வளைஞ்சி போச்சா? சோப்பு போட்டு ஒரு கிழக்கு வழி விட்டா வேலை முடிஞ்சுது. போகலாம். என்னப்பா ஒரு வழியாக இந்த வண்டியை சோப்பையில் போட்டு அடிச்சுட்டு வேலை இது அப்படியே ஒரு அண்ணாவில் எடுத்து வந்தானா. ஆனால் பெயிண்ட் பிச்சுட்டு போகுது ப்ரோ. பெயிண்ட் விட்றாங்களோ தெரிலப்போ. புது வண்டி எடுத்து 2 வருஷம் தான் ஆகுது, அதுங்காட்டியும் பெயிண்ட் பிச்சுட்டு போனால் எப்படி? இது மகேந்திராவில் மட்டும்தான் இப்படி பெயிண்ட் பிக்குதா, இல்லை ஜாண்டியர் சுராஜ் எல்லா வண்டியும் பெயிண்ட் போகுதான்னு கம்ப்ளைண்ட் சொல்லுங்க ப்ரோ. ஆனால் இதெல்லாம் 10-8 வருஷம் கழிச்சு தான் ப்ரோ பெயிண்ட்டுங்கிற பேச்சே உறிஞ்சுது. அதில் பெயிண்ட் ஏகப்பட்ட திக்னஸாக கொடுத்தாங்க. இப்போ வர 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 பெயிண்ட்டு ரொம்ப ரொம்ப மோசம். மாப்பிள்ள இதுக்கு அப்படியே பானட்டுக்கு மக்காட்டுக்கு மட்டும் ஒரு தேய்ச்சி விடுமாப்ப. எல்லாம் பச்சை. ரொட்டேட்டருக்கு வந்து அடிச்சுப்போம், அதுதான் எடுக்கணும். ரொட்டேட்டருக்கு வந்து கண்ணில் மாட்டிடும். அதிகபட்சம் 2 வருஷம் துருப்பிடியாக இருக்குது ப்ரோ. என்ன தான் பெயிண்ட் அடித்து மேக்கப் பண்ணி வச்சாலும் ஒரு 2 வருஷம் அதிகபட்சம். அப்புறம் எல்லாம் துருப்பிடிச்சி. இப்போ இது ரொட்டாட்டர் 2018 எடுத்தேன். இது எடுத்து 2வது பெயிண்ட் அடிச்சுட்டேன். அடிச்சு எவ்வளோ தூரம் தின்னுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். புது வண்டியில் வர மகேந்திராவிலேயே பெயிண்ட் பிடிச்சிட்டு போகுது. அப்புறம் இதெல்லாம் லோக்கல் பெயிண்ட் இதெல்லாம் எப்படி இருக்கும் நினச்சிட்டு பாரு. அங்கெல்லாம் அன்கண்டிஷன் இருக்குது. இப்போ வரதில் ஆக்கிடலாமா? இப்போ அதோட அதுக்கு முன்னாடி வந்ததே பிடிக்கல எனக்கு. ராமர் அப்படியே பைக்கெல்லாம் தள்ளிக்குவாமா? இப்போ சும்மாவா இருக்கிறேன். செம்மண் போட்டு அப்புறம் செடி வச்சு மறுபடியும் செம்மண் போட்டிங்கன்னா செடி உட்காருது.
அவ்வளோதான் ஃபைனலாக. மாப்பா இதில் விடு, இதில் நிறைய விடு. இந்த டூ வீலர் கலவும் போது மட்டும் மேக்ஸிமம் வந்து ஆனில் வச்சுருந்தோம் ப்ரோ. ஆனில் வச்சுருந்தீங்கன்னா வச்சுக்காங்க ஸ்டார்டிங் கம்ப்ளைண்ட் வராது. அப்போ எனக்கு ஆஃப்லைன் நீ ஏர் அடிப்பப்பா, ஒயரிங் டேமேஜ் ஆகாது, உடனே காஞ்சி போயிடும். நீ என்ன தான் ஏர் அடித்தாலும் ஒரு சில இடத்துலலாம் வந்து தண்ணி நின்றுட்டே இருந்து உப்பு போடுத்து போயிடும். காட்டில் தாண்டா இருக்குது, ஓடி தான் இருக்குது. அதுக்கு தான் ஐடியில் ஓட விட்றான்னு சொன்னேன். ஓடுதா? ஓகேன்பா, அவ்வளோதான். ஒரு கழுவிட்டு வேலை முடிஞ்சு போச்சு. அதுக்காட்டி பாருங்களா, வண்டி கழுவிட்டுலாம் பிடிக்கிட்டு போயிட்டாங்க. அந்த ஆப்பா போச்சா ஓடுதா? அப்படியே ஓட்டு ஒரு 1/4 மணி நேரம். ஓ ஒரு இடத்துல எல்லாம் மாஸ்க்கு அது ஏதோ உடைப்பான், அதெல்லாம் மாற்றுவான். இப்போ கேட்டால் தேங்காய் ஒரு மாத்திரத்துக்கு வக்கு இல்லை. அதெல்லாம் வேணாம், கழுவி செல். போதுமா, டீப் எடுத்துட்டு இப்படி வா. அதில் கூடுறேன். சரி, அது என்ன பண்ணோம், நாளைக்கு ஓஸ் மாக்கட்டமாக மறக்காமல் ஜாயின் பண்ணி கொஞ்சம் ஆயில் வெளியே வந்த இடத்துல மாட்டணும். இல்லைன்னா தண்ணி உள்ளே போயிடும் ஹைட்ராலிக்கில். மேட்டை எடுத்தாச்சு. மாப்பிள அங்கே பெல்ட்டில் மட்டும் பற்ற போகுது. பெல்ட்டில் பட்டுட்டா தண்ணி வராது. அப்படியே பானட்டுக்குள்ளே பாரு, அது பார்த்துக்கலாம். பானட்டுக்குள்ளே பாரு, பூச்சி கூட்டுருக்குதா? கொஞ்சம் கெட்ட எழுத்துக்கா. எல்லாம் பூச்சி கூடு, கெட்டாடி கொஞ்சம் எழுத்துக்கா. இப்போ விடுப்பா, கெட்ட நல்லா பிடிச்சிட்டு போகும். கட்டுறப்பாரு நைட்டில் ஓடிச்சுல.
அவ்வளோதான் முடிஞ்சது. இந்த வண்டி ஒன்று ஃபினிஷ் பண்ணால் வேலை முடியும். கழுவணுமாம்மா? எடோ முடிச்சு கட்டிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டீங்க. ஏய் அது ஸ்கூட்டி கழுவுறதா? கழுவுணுங்களா? பேட்ரி கட்டப்பார் மாட்டினாடி இன்றைக்கி தான் ப்ரோ கட்டப்பார் மாட்டுற அன்றைக்கி தான் கழுவி எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறமேட்டு இன்றைக்கி தான் கழுவுறோம். இந்த வண்டிக்கோட 13 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ கூட இன்னும் பெயிண்ட் ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு போகலை. ஆனால் அதே என்னன்னா அதுக்காட்டியுமே பெயிண்ட் போயிடுச்சு. ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓடுறான் பாரு, வேணும்னு அடிக்கிறான். டேய் அடி, நீ உக்காரு மாப்பிள்ள. ஸ்டெப்புக்குள்ளே உக்காந்து அடி, ஸ்டெப்புக்குள்ளே உக்காலோடைய அங்கே அடி சொன்னேன். அந்த 2 வண்டி கழுவி அங்கே ஒன்று ஒரு எடுத்துக்கிட்டோம். இதில் மட்டும் பம்பில் பாடியில் அடிச்சுட்டு வச்சுக்காங்க. பெல்ட் மேலே அடிச்சுட்டோன்னா பெல்ட்டு சிலி போயிடுச்சு. அதே பெல்ட் மேலே படாத அந்த மட்டும் அடிச்சுட்டா வேலை பண்ணணும். அப்படியே மம்பு போட்டுக்கிறீங்களா? சிக்கன் அவ்வளோதான் முடிஞ்சுது. சுத்தமாக ஒரு கழுவு கழுவிட்டு இதே சுற்றி முடிச்சா மாப்பிள்ள உலகெல்லாம் சேப்பெல்லாம் கழுவிட்டான். அப்படியே பின்னாடி வா மாப்பிள்ள, போது வா. அப்படியே இங்கே கீழே உட்காரு. நான் இந்த உட்காந்து இந்த உள்ளே ஊதி விடு. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பண்ணுறேன். அந்த வெயில் டைமில் வண்டிகள் வர்றது ஒரு ஜாலியாக இருக்கும். ஏன்னா குளிரவே இல்லை. இவ்வளோ நேரம் நாங்களும் மத்தியானம் 2 மணின்றது வெயிலில் இருக்கிறோம். ஆனால் குளிரவே இருக்கு. விட கடவுளை ஒரு வெள்ளம் வந்துச்சு மாமா, பாருங்க மாமா. அதை வேணா மூஞ்சில் அடிக்க பின்னாடி போ, எங்கே விட்டு பார்க்குறது. நல்லா அடிச்சேதா இந்த ஓரமாக இருக்கு. அங்கே ஹைட் வலிக்கு வரலாம் பாரு, ஹைட் வலிக்கு வாழு வரலாம். அங்கே எல்லா இடமும் க்ளீன் பண்ணிட்டு தட்டி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். அங்கே கொண்டு போடா, காட்டு கொண்டு போட. பல்சர் கந்தானே கொண்டுட்டு போ. அப்போ கடைசி அதை கழுவுமா மேட் அங்கே போட்டுக்கிறேன். அது ஒரு கழுவு கழுவி விட்டுரு. அப்பல பாய் பாய் டாப்பா. சிக்கன் பா, நாளைக்கு வேறு ஒரு வீடியோ பாய்.